KTM 390 இந்தியாவில் வந்து பார்த்தாங்க 4 விதமான வேரியண்ட்டில் கிடைக்குது. அட்வென்ச்சர் எக்ஸ், அட்வென்ச்சர் ஸ்டாண்டர்ட், அட்வென்ச்சர் வி, அட்வென்ச்சர் SW. இதுக்கு காம்படிட்டிவ்னு பார்க்கும்போது ஹிமாலயனில் 411, ஹிமாலயன் 450 ரீசெண்டாக லான்ச் ஆக போகிற பைக் தான் இது. ஸோ இந்த ரெண்டு பைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த KTM 390 காம்படிட்டிவாக இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ்னு பார்க்கும்போது 373.2 cc லிக்விட் கூல்டு கஞ்சி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சிலிண்டர் 43.5 ஹார்ஸ்-பவரையும் 37 Nm டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுறது 6 ஸ்பீட் கியர் பேக்ஸில். இந்த அட்வென்ச்சர் எக்ஸுங்கிற மாடலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் குவிக் செட் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஆனால் கார்னிங்கில் ABS ஆஃப் ரோட் மோடில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. TFT டிஸ்பிளேலாம் எதுவும் கிடையாது. நார்மலாக இருக்கக்கூடிய இந்த LCD கிளஸ்டர் தான் கொடுத்துருப்பாங்க. அட்வென்ச்சர் ஸ்டாண்டர்ட் மாடலில் உங்களுக்கு வந்து TFT டிஸ்பிளேயோட உங்களுக்கு வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷன் உங்களுக்கு வந்து வந்துடும். ABS மோடு, குவிக் ஷிஃப்ட், காரிங் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அட்வென்ச்சர் வி மாடலில் உங்களுக்கு ஹைட்டுக்காக அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. 20 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டோட ஹைட் வந்து கொடுத்துருப்பாங்க. அது 20 mm. டாப் மாடலான SW சொல்லக்கூடிய உங்களுக்கு ஸ்போக் வீல் ஃப்ரண்டில் 19 inch முன்புற, அதாவது ஃப்ரண்டில் உங்களுக்கு ஸ்போக் வீல், ரியரில் உங்களுக்கு 17 inch பேக் ஸ்போக் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் சஸ்பென்ஷன் பார்க்கும்போது USD ஃபோர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. 43 mm அப்சைட் டவுன் ஃபோர்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் உங்களுக்கு வந்து மோனோசாக் கொடுத்துருக்காங்க. 10 ஸ்டெப் வரைக்கும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது குவிக் ஷிஃப்ட், கார்னிங், ABS, ரைடிங் மோடு, ஸ்ட்ரீட் அண்ட் ஆஃப் ரோடு, அப்புறம் ஆஃப் ரோடில் ABS, ரைடு வயர் டெக்கு, LED ஹெட் லேம்பு, அப்புறமா சைடில் மவுண்ட் எக்ஸாஸ்ட் சிஸ்டம், 43 mm இருக்காங்க. த்ரோட்டில் பாடி ஸ்லிப்பர் கிளச்சு, அப்புறம் 5 inch கலர் டிஸ்பிளே உங்களுக்கு வந்து வந்துடும். இதில் ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இருக்கிறது டாப் மாடல் தான். இப்போ ஆனோடன் பார்க்கும்போது அட்வென்ச்சர் எக்ஸ் மாடலில் உங்களுக்கு 3.26 வருது. அட்வென்ச்சர் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வந்து 3.92 வருது. அட்வென்ச்சர் வி மாடலில் 3.93 lakhs வருது. அட்வென்ச்சர் ஸ்போக் வீல் டாப் மாடலில் உங்களுக்கு 4.5000 கிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து வருது.